ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வால்ஸ் பீஜின் சேனல். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது முருங்கை தலை வைக்க போகிறோம். அது அயன் சத்துக்கு நல்லது. நம்மளும் ஒன்று சாப்பிட்டா டெய்லியும் சூப் வச்சு குடித்தாலும் நமக்குன்னு நல்லது. டெய்லியும் சாப்பிட்டிங்கன்னா இப்போ பார்க்க போகிறது நம்ம பேர்ட்ஸுக்கு வைக்கிறோம். ஆக்சுவலாக அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க பேர்ட்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் பேர்டுக்கு பார்ட்டு கட்டியிருக்கோம். பட் இன்னும் ஆக்சஸ் பண்ண விட மாட்டேங்குது அந்த எல்லோ கலர் பேர்டு. இப்போ இந்த இதுக்கு இன்றைக்கி பார்ட் வச்சுருவோம். இந்த பேர்ட்ஸ்க்கு இன்றைக்கி பார்ட் வைக்க போகிறோம். அவங்கள 2 பேரும் எடுத்துகிட்டு வேறு இதில் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இவங்க எக்லே பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்களும் பார்ட் ஆக்சஸ் பண்ணுறாங்க. எக்லே பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம இந்த பேர்ட்ஸ்லாம் நம்ம சேல்ஸ் சொல்லியிருந்தோம். யாரும் இன்னும் கேட்கல. வேணும்னா நீங்கள் கேளுங்க, வாங்கிக்கலாம். நம்ம இந்த பேர்ட்ஸ் ஃபுல்லாக நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம ஹேண்ட் டாம்டு பண்ணுறதுக்கும் இதில் பேர்டு இருக்குது. அது ஆக்சுவலாக அந்த ஃபெதர் லாஸ் ஆன பேர்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஹேண்ட் டாம் பண்ணால் அது பாட்டுக்கு இருக்கும். அதே மாதிரி ப்ரீடிங்கும் ஆகும். ஆகாமலாம் இருக்காது, ப்ரீடிங் ஆகும். அது நல்லாவும் இருக்கும் பேர்டு. டெய்லியும் கொஞ்சம் முருங்கைத்தலை வச்சுட்டு வந்தோம்னா கூட ஓகே தான், ஒன்றும் இல்லை. டெய்லியும் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கலாம். ஆக்சுவலாக நான் 3-4 கீரை போடுறனால எனக்கு இது தெரில. நான் ஈஸியாக போட்டுட்ருக்கேன். இது நம்ம வீட்டிலே இருக்கனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிச்சம் 3 கீரை தான் நம்ம வெளியே கடையிலேருந்து வாங்கி போட்டுட்ருக்கோம். இப்போ இந்த பேர்ட்ஸ்க்கு போட்டாச்சு. ஆக்சுவலாக இன்னும் அதை திங்கலை. அது கொஞ்சமாக தான் திங்குதுங்க. ஆல்ரெடி இது கொஞ்சமாக தான் சாப்பிடும் இந்த பேர்டுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது இதில் ஒரே ஒரு பார்ட்டு தான் வச்சுருப்பேன். இந்த பேர்ட்ஸில் ஆக்சுவலாக 3 இது செட்டப் போட்டு வச்சேன். இந்த பேர்டுக்கு செட் ஆகலை. பச்சை கலரு அந்த மாதிரி வச்சுருந்தேன். அது ஒயில்டாக வச்சுருந்தனால ரொம்ப ஒயில்டு. அந்த பேர்டெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு அழகாக ப்ரீட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி செட்டப் போட்டால் இதில் சிங்கிள் பீஸ் தான் போடுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் ஒயில்டாக இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறையா வருது. ஆக்சுவலாக கிளச்சும் நிறையா கொடுக்கும். அதே மாதிரி பேர்டு நல்லா தாக்கு பிடிச்சி இது பண்ணிச்சு. இப்போ 2 கிளச் எடுத்தோன்னே நம்ம ரெஸ்ட்டு விட்டோம்னா பேர்டு ஹெல்த்தியாகவே இருக்கும். அது 1 மந்த் ரெஸ்ட்டு விட்டுட்டு திரும்பி நம்ம ப்ரீடிங் போடும்போது செட் பண்ணும்போது கரெக்டாக இருக்குது. நீங்கள் கண்டினியூஸ் கிளச்சு கொடுத்தீங்கன்னா பேர்டுக்கு இறக்கிறது கூட சான்சஸ் நிறையா இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கைத்தலை தான் இன்றைக்கி நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். நான் வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஆக்சுவலாக நான் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. காட்ட முடியல நான் வைக்கிறது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்டு எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும். சில பேர்ட்ஸ்லாம் முருங்கைத்தலை வச்சா சாப்பிடாது, நம்ம சாப்பிடுது. சில பேர்டு மேலே உட்காந்துருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆக்சுவலாக முருங்கைத்தலை சாப்பிட்டுச்சுன்னா அயன் சத்து கூட. அதே மாதிரி பேர்டு ஹெல்த்தியாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காக்டெயிலுக்கு இந்த சாப்பாடு வைக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. ஆக்சுவலாக அதுவும் கீரை வகை தானே, வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. அதே மாதிரி பேர்ட்ஸு சாப்பிட்லன்னா வைங்க, கண்டிப்பாக வச்சு பழக்குங்க, நல்லது. அதே மாதிரி அயன் சத்து ப்ரீடிங் ஸ்டேஜில் கீரை இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பேர்ட்ஸ் ஹெல்த்தியாகவே இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் பேர்டு எப்படி சாப்பிடுதுன்னு. ஆக்சுவலாக அது கொத்தி கொத்தி இப்போதைக்கு விளாண்டுட்டு இருக்கு. இப்போ எடுத்து அது சாப்பிடும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக சாப்பிடாமலாம் இருக்காது. ஒரு பீஸாக சாப்பிட்டாலும் ஓகே தான் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காக்டெயிலும் சாப்பிடுது, கீழே இருக்க செட்டும் சாப்பிடுது. அது ஒன்று மட்டும் சாப்பிடாது, லுட்டினை மட்டும் சாப்பிடாது. ஏன்னா அது பிடிக்காது. அதுக்கு வரும், சாப்பிட பார்க்க ட்ரை பண்ணும், உடனே ஓடி போயிடும். சில டைம் சாப்பிடும். அது என்னன்னு எங்களுக்கும் தெரியல. நான் நிறைய டைம் வச்சு பார்த்துருக்கேன். இப்படியே தான் பண்ணுது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் புதுசாக பார்க்கணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேர்ட்ஸ் எதுவும் வேணாலும் நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு நம்ம இப்போ பீஸ் வந்து 100 ருபீஸ்னு கொடுக்குறோம். மேக்ஸிமம் பேராக எடுத்திங்கன்னா 200. இப்போதைக்கு நம்ம லோ ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம இதில் எல்லாம் இருக்குது. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.